பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய புரட்சிக் கவி இது பில்கனியம் என்ற வடமொழி நூலை தழுவியது அரசன் அமைச்சர் பால் அறிவிக்கின்றான் அமுதவல்லி என் ஆசைக்கு ஒரு பெண் தமிழ் இலக்கியங்கள் தமிழ் இலக்கணங்கள் அமைவுற ஆய்ந்தாள் அயல்மொழி பயின்றாள் ஆர்ந்த ஒழுக்க நூல் நீதி நூலும் அறிந்தாள் அனைத்தும் உணர்ந்தால் ஆயினும் அன்னால் கவிதை புனைய கற்றால் இல்லை மலரும் பாடும் வண்டும் தளிரும் மலையும் கடலும் வாவியும் ஓடையும் விண்ணின் விரிவும் மண்ணின் வனப்பும் மேலோர் மேன்மையும் மெலிந்தோர் மெலிவும் தமிழின் அமுதத் தன்மையும் நன்மையும் காலை அம்பருதியும் மாலை மதியமும் கண்ணையும் மனத்தையும் கவர்வன அதனால் என் மகள் அகத்தில் எழுந்த கவிதையை புறத்தில் பிறருக்கு புலப்படுத்துவதற்கு செய்யுள் இலக்கணம் தெரிதல் வேண்டுமாம் ஏற்ற ஒரு ஆசான் எங்கு உள்ளான் தோற்றியவாறு சொல்க அமைச்சரே என்றான் தலைமை அமைச்சன் புகழ்வான் எனது மன்னா சகலகலை வல்லவன் இவ்வுலகோர் போற்றும் புலவன் உயர்கவிங்கன் அவன் பேர் உதாரன் புதல்விக்கு தக்க உபாத்தியாயன் அன்னோன் இல்லை இந்த நாட்டினிலே அவனை ஒப்பார் எனினும் அவன் இள வயதும் அழகும் வாய்ந்தோன் குலமகளை அன்னவன் பால் குறை வந்து சேர்ந்தாலும் சேர்தல் கூடும் ஆனாலும் நான் இதற்கோர் மார்க்கம் சொல்வேன் அமுதவல்லி உதாரனிடம் கற்கும் போது தேன் இதழால் தனை அவனும் அவனை பெண்ணும் தெரிந்து கொள்ள முடியாமல் திரைவிடுக்க பானல் விழி மங்கையிடம் உதாரணக்கு பார்வையில்லை குருடன் என்று சொல்லி வைக்க ஞானமுறும் உதாரணிடம் அமுதவல்லி நலிக்குஷ்ட ரோஹி என எச்சரிக்க தார்வேந்தன் இதை கேட்டான் வியந்தான் ஆமாம் தந்திரத்தால் ஆகாதது ஒன்றுமில்லை பேர்வாய்ந்த உதாரணை நீர் போய் அழைப்பீர் என்றான் பேச்சுவல்ல அமைச்சர் பலர் சென்று அழைத்தார் தேர்வாய்ந்த புவிராஜன் போலே அந்த செந்தமிழ் தீங்கவிராஜன் உதாரன் வந்தான் பார்வேந்தன் நிகழ்த்தினான் உதாரன் கேட்டு பைந்தமிழுக்கு தொண்டு செய்ய கடவோம் என்றான் மன்னவன் ஆணைப்படி கன்னி மாடத்தை சேர்ந்ததொரு பன்னரும் பூஞ்சோலை நடுப்பாங்கில் ஒரு பொன்மேடை அன்னதோர் மேடையிலே திரையார்ந்த மறைவினிலே மின்னொளி கேட்டிருப்பாள் கவிவேந்தன் உரைத்திடுவான் யாப்புமுறை முறை உரைப்பான் அணியாவும் உரைத்திடுவான் பாப்பு புனைவதற்கான அனுபவம் பல புகழ்வான் தீர்ப்புற அந் அவளும் ஆசு சித்திரம் நன்மதுரம் சேர்ப்புறு வித்தாரம் எனும் தீன் கவிதை அனைத்தும் கற்று வரலானாள் அது கால பரியந்தம் சற்றும் அவன் முகத்தை அவள் சந்திக்கவில்லை விழியற்றவனை பார்த்தால் ஒரு அபசகுனம் என்றே உற்றதோர் நோயுடையாள் என்று உதாரணம் பார்த்ததில்லை இவ்விதம் நாட்கள் பல பல ஏகிட ஓர் தினத்தில் வெல்விழி வேலுடையால் அந்த மேடையில் காத்திருந்தாள் அச்சமயம் தனிலே பின் அத்தனையும் ஒளியால் கவ்வி உயர்ந்தது பார் இருட்காட்டை அழித்த நிலா ஒன்று அமுதவல்லி காத்திருந்த மேடை அண்டை அழகிய பூஞ்சோலை அண்டை உதாரன் நின்றே இமையாது நோக்கினான் முழு நிலாவை இருவிழியால் தழுவினான் மனத்தால் உண்டான் சுமை சுமையாய் உவப்பெடுக்க உணர்வு வெள்ளம் தூண்டிவிட ஆவென்றான் வாணி அமைத்திட்டால் நற்கவிதை மழை போர் பெய்தான் அத்தனையும் கேட்டிருந்தால் அமுதவல்லி நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்கையிலே இவ்வுலகம் சாமோ வானச்சோலையிலே பூத்த தனிப்பூவோ நீதான் சொக்க வெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கணல் மாறி குளிரடைந்த ஒலிப்பிடம்போ அந்தி இருளார் கருகும் உலகு கண்டேன் அவ்வாறே வான் கண்டேன் திசைகள் கண்டேன் பிந்தியந்த காரிருள்தான் சிரித்ததுண்டோ பெருஞ்சிருப்பின் ஒளிமுத்தோ நிலவே நீதான் சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரேற்றி ஒளியும் ஊட்டி இந்தா என்றே இயற்கை அன்னை வானில் எழில்வாழ்வை சித்தரித்த வண்ணம்தானோ தானோ உன்னைக் காணும் போதினிலே என் உள்ளத்தில் ஊறிவரும் உணர்ச்சியினை எழுதுவதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை நித்திய தரித்திரராய் உழைத்து உழைத்து தினை துணையும் பயனின்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடும் கால் பானையாறு கனத்திருந்த வெண்சோலு காணும் இன்பம் கவி நிலவே உனை காணும் இன்பம்தானோ உன்னை என் திருவழியார் காணுகின்றேன் ஒளி இருளை ஒதுக்குகின்றேன் இன்னலெல்லாம் தவிர்க்கின்றேன் களி எரிவில்லை குளிர்கின்றேன் புறமும் உள்ளும் அன்புள்ளம் பூணுகின்றேன் அதுவும் முற்றி ஆகாயம் அலாவும் ஒரு காதல் கொண்டேன் இன்பமெனும் பால் நுறையே குளிர்விளக்கே என இழந்தேன் உன் எழிலில் கலந்ததாலே இவ்விதமாக உதாரணம் தனது இன்குரலால் வெண்ணிலாவையே திவ்ய வர்ணனைப் பாடவே செவி தேக்கிய கண்ணும் கருங்குயில் அவ்வறிஞன் கவிவல்லவன் விழியற்றவன் ஆயின் நிலாவினை எவ்விதம் பார்த்தனன் பாடினன் இதில் எத்துக்கள் உண்டென ஓடியே சாதுரிய சொல் உதாரணை அவன் தாமரைக் கண்ணொடும் கண்டனல் ஓது மலைக்குளம் போலவே அவன் ஓங்கிய தோள்களை கண்டனல் ஏது இதுபோன்ற ஒரு ஆண் எழில் குறையின்றி திருந்திய சித்திரம் சோதி நிலவுக்கும் மாசுண்டாம் இச்சுந்தரனுக்கோ கரையுன்றிலான் என்று வியப்புடன் நின்றனள் அந்த ஏந்திழை தன் எதிர் நின்றதை தன் நிகரற்ற உதாரணம் கண்டு தன்னை மறந்தவனாகியே என்ன வியப்பது வானிலே இருந்திட்டதோர் மாமதி மங்கையாய் என் எதிரே வந்து வாய்த்ததோ புவிக்கு ஏது இதுபோல் ஒரு தன்னொளி மின்னல் குலத்தில் விளைந்ததோ வான் வில்லின் குலத்திற் பிறந்ததோ கண்ணச்சமிழ் வானரின் உல கற்பனையே உரு பெற்றதோ பொன்னின் உருக்கிற்ற பொழிந்ததோ ஒரு பூங்கொடியோ மலர்கூட்டமோ என்று நினைத்த உதாரண்தான் நீ யார் என்று ஒரு உரை போக்கினான் அன்றோ என்றால் அந்த அமைச்சனும் முடிவேந்தனும் நம்மை பிரித்திடும் எண்ணத்தால் உனை நாட்டம் இல்லாதவன் என்றனர் சமுசையப்பட நீ இன்று மதிதரிசனம் பாடினை கமலங்கள் எனும் கண்ணுடன் உனைக் காணப் பெற்றது என் கண் என்றாள் இன்னொன்று கேளாயோ அமுதவல்லி என்னிடத்தில் உன் தந்தை என் மகளுக்கு முன்னொன்று தீவினையால் பெருநோய் வந்து மூண்டது என்று சொல்லி வைத்தான் அதனால் அன்றோ மின்னொன்று பெண்ணென்று புவியில் வந்து விளைந்தது போல விளைந்த உனது அழகு மேனி இதுவரை நான் பார்க்க என்னவில்லை என்றுரைத்தான் வியப்புடையான் இன்னும் சொல்வான் காரிருரால் சூரியன்தான் மறைவதுண்டோ கரை சேற்றால் தாமரையின் வாசம் போமோ பேரெதிர்ப்பால் உண்மைதான் இன்மையாமோ பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ நேரிறுத்தி தீர்ப்புரைத்து சிறையில் போட்டால் நிறை தொழிலாளர்களுக்கு உணர்வு மறைந்து போமோ சீரழகே தீந்தமிழே உனை என் கண்ணை திரையிட்டு மறைத்தார்கள் என்று சொன்னான் வானத்தை வெண்ணிலா வந்து தழுவுவதும் மோனத்திருக்கும் முதிர்சோலை மேய்சிலிருக்க ஆனந்த தென்றல் வந்து ஆறத் தழுவுவதும் நான் நோக்கி நோக்கி நலிதனைக் காணாயோ சித்தரித்த ஆனழகே சென்று படர் முல்லையினை கத்தரித்தல் இன்றி கரந்தழுவும் மாமரமும் சத்தமிட்ட வண்டும் தடாகத்தின் அல்லியினை முத்தமிட்டு தேன் குடிக்கும் நல்ல முடிவும் உணர்வதனை உண்டாக்கவில்லையோ உன்பால் தனலைத்தான் வீசுகின்றான் சந்திரனும் என்மேல் குணமுள்ளார் கொஞ்சவரும் கோதையரை காதல் பிணமாக்கி தாங்கள் பிழைக்க நினைப்பாரோ என்று தன் காதல் எரித்தழலுக்கு ஆற்றாமல் சென்று தன் நெஞ்சம் தெரிவித்தால் செயல்விழியாள் நன்று மடமையிலே நான் பசியால் வாடுகின்றேன் குன்று போல அன்னம் குவித்திருக்குது என் எதிரில் உண்ண முடியாதே ஊராழ்வோன் கூர்வாளும் வண்ணமுடி செல்வாக்கும் வந்து மறிக்குதடி என்ன கடலில் எழுங்காதல் நீளலைத்தான் உண்ணும் மணிக்குளத்தில் ஓடி கலக்காமல் நால்வருணங்கள் விதித்தார் நாட்டார்கள் அன்னவற்றில் மேல் கோல் கொண்டு மேதினியை ஆள் நீ என்றோ பெண்ணே நினைப்பை அகற்றிவிடு நா என்றே எண்ணி என்னை நத்தாமல் நின்றுவிடு வேல்விழியால் என்றன் விழாப்புறத்தை கொத்தாதே பால் போல மொழியால் பதைக்க உயிர் வாங்காதே கண்ணாடி கன்னத்தை காட்டி என் உள்ளத்தை புண்ணாக்கி போடாதே போ போ மறைந்துவிடு காதல் நெருப்பால் கடலும் மேல் தாவிடுவேன் சாதி எனும் சங்கிலி என் தாளை பிணைத்ததடி பாலை சிரிப்பில் நான் இன்று பதறிவிட்டால் நாளைக்கு வேந்தன் எனும் நச்சரவுக்கு என்ன செய்வேன் கொஞ்சு தமிழ் தேன் குடித்துவிட இல்லை அஞ்சுவது அஞ்சாமை பேதமையன்றோ அணங்கே ஆணி பொன்மேனி அதில் கிடக்கும் நல்லொளியைக் காணிக்கை நீ வைத்தால் காப்பரசர் வாராரோ பட்டாள சக்கரவர்த்தி பார்த்தாலும் உன் சிரிப்பு கட்டாணி முத்துக்கு காலில் விழமாட்டாரோ என்று அழுதான் விம்மி இளையான் கவியரசன் குன்றும் இறங்கும் கொடும் பாம்பும் நெஞ்சழகும் ஏழையரை கொல்ல எதிரிருந்து பார்த்திருப்போர் பாழான நெஞ்சும் சில சமயம் பார்த்திருங்கும் சித்தம் துடிக்கின்ற சேயின் நிலைமைக்கு இரத்தவெறி கொண்டலையும் நால்வருணம் ஏனிரங்கும் இரத்தவெறி கொண்டலையும் ராசன் மனம் ஏனிரங்கும் அத்தருணம் அந்த அமுதவல்லி ஈது சொல்வாள் வாளை உருவி வந்து மன்னன் எனது உடலை நாளையே வெட்டி நடுக்கடலில் போடட்டும் காளை உன் கைகள் என்னை காவாமல் போகட்டும் தாளை அடைந்த இந்த தையல் உள்ளம் மாறாதே ஆதரவு காட்டாமல் ஐய என்னை விடுத்தால் பாதரக்ஷை போலும் தன் பாதம் தொடர்வதன்றி வேறு கதியறியேன் வேந்தன் சதுர்வர்ணம் சீரும் எனில் இந்த உடல் தீர்ந்த பின்பும் சீரிடுமோ ஆறத் தழுவி அடுத்த வினாடிக்குள் உயிர் தீர வரும் எனினும் தேன் போல வரவேற்பேன் அன்றியும் என் காதல் அமுதே நமது உள்ளம் ஒன்றுபட்ட பின்னர் உயர்வென்ன தாழ்வென்ன நாட்டின் இளவரசி நான் ஆதலினால் கோட்டை அரசன் என கொள்வதற்கு சட்டமில்லை கோல்வேந்தன் என் காதல் கொற்றவனை கொல்ல வந்தால் செயல்விழியால் யான் எனது செல்வாக்கால் காத்திடுவேன் சாதி உயர்வென்றும் தனத்தால் உயர்வென்றும் போதா குறைக்கு பொது தொழிலாளர் சமூகம் மெத்த இழிவென்றும் மிக பெரும்பான்மை எல்லாம் கத்தி முனை காட்டி காலமெல்லாம் ஏய்த்து வரும் பாவிகளை திருத்த பாவலனே நாம் இருவர் ஆவிகளை ஏனும் அர்ப்பணம் செய்வோம் இதனை நெஞ்சார உன்மேலே மேலே நேரிழையால் கொண்டுள்ள மிஞ்சுகின்ற காதலின்மேல் ஆணையிட்டு சொல்லுகின்றேன் இன்னும் என்னது என்றால் உதாரன் விரைந்தோடி அன்னத்தை தூக்கியே தழுவினான் இன்ப உலகில் இருவர்களும் நாள் கழித்தார் பின்பொருநாள் அந்த பெருமாட்டி அங்கமெல்லாம் மாறுபடக் கண்டு மனம்பதறி தோழியர்கள் வேறு வழியின்றி வேந்தனிடம் ஓடியே மன்னவனே உன் அருமை மங்கை அமுதவல்லி தன்னை உதாரனுக்கு தத்தம் புரிந்தாளோ காதல் எனும் இன்பக் கடலில் குளித்துவிட்ட மாதிரியாய் தோன்றுகிறாள் மற்ற இதனை மேன்மை சமூகத்தில் விண்ணப்பம் சாதித்தோம் என்றார் அமைதியுடைய அரசன் அதன் உண்மை கண்டறிய வேண்டும் வேண்டுமென்று கன்னிமாடத்தின் அருகே அண்டு இருந்தான் இரவில் யாரும் அறியாமல் வந்த உதாரன் எழில்மங்கைக்கு கைலாக தந்து தமிழில் தனி காதலை கலந்து பேசினதும் காத்திருந்த பெண்ணரசி வேல்வழியை வீசினதும் முத்தம் விளைத்த நடைமுறையும் கண்டான் அரசன் கடுகடுத்தான் ஆயிரம் தேல் மண்டையிலே மாட்டியது போல மனமுளைந்து மாளிகைக்கு சென்றான் மறுநாள் விடியலிலே வாளில் விஷம் பூசி வைத்திருக்கச் சொல்லிவிட்டு சேவகரை சீக்கிரம் உதாரணை இழுத்து வர ஏவினான் அவ்வாறே இழுத்து வந்தார் வேந்தனிடம் இச்சேதி ஊரில் எவரும் அறிந்தார்கள் அச்சமயம் எல்லோரும் அங்கு வந்து கூடிவிட்டார் ஆர்ந்த கவியின் அரசனுயிர் இன்றோடு தீர்ந்ததோ என்று திடுக்கிட்டார் எல்லோரும் ஈடற்ற நற்கவிஞன் இந்நிலைமை அக்கன்னி மாடத்தில் உள்ள எழில்மங்கைக்கு எட்டியதாம் அங்கே உதாரணிடம் மன்னன் உரைக்கின்றான் சிங்காதனத்திலே சேர்ந்து கொற்றவன் பெற்ற குலக்குடியை கவி கற்க உன்பால் விடுத்தேன் அட குற்றம் புரிந்தனையா இல்லையா இதை மட்டும் முறைத்துவிடு வெற்றி எட்டு திக்கும் உச்சிலுமே சென்று மேவிட ஆள்பவன் நான் அட இற்றைக்கு நின் தலையாற்றது மற்ற என்னை என்ன என்று நினைத்தாய் வாழ் பிடித்தே புவி ஆளும் ராசர் என் தாழ் பிடித்தே கிடப்பார் அட ஆள் பிடித்தால் பிடி ஒன்றிருப்பாய் என்ன ஆணவோமோ உனக்கு மீள்வதற்கோ இந்த தீமை புரிந்தனை வெல்லத் தகுந்தவனோ இல்லை மாழ்வதற்கே இன்று மாழ்வதற்கே என்று மன்னன் உரைத்திடவே மாமையில் கண்டு மகிழ்ந்தாடும் முகிழ்வார்க்கும் மழைநாடா குற்றம் ஆம் என்று நீ உரைத்தால் குற்றமே குற்றம் அன்றில் என் அவ்விதமே கோமகள் என்னை குறையிறந்தால் அவள் கொள்ளை வனப்பினிலே எனக் காமனும் தள்ளிவிட கவிழ்ந்த வண்ணம் வீழ்ந்தேன் பழகும் இருட்டினில் நான் இருந்தேன் எதிர்ப்பால் நிலவு ஆயிரம் போல அவள் அழகு வெளிச்சம் அடித்தது என்மேலே அடியேன் செய்தது ஒன்றுமில்லை பிழைபுரிந்தேன் என்று தண்டனை போடும் முன்பு பெற்று வளர்த்த உன் தன் இழைபுரி சிற்றிடை அமுதவல்லிக்கு உள்ள இன்னல் மறப்பது உண்டோ கவிஞன் இவ்வாறு உரைத்தான் புவி காப்பவன் இடியென கனன்று உரைத்தான் குவிந்த உன் உடற்சதையை பல கூறிட்டு நரித்தின்ன கொடுத்திடுவேன் தவந்தனில் இன்ற என் பெண் மனம் தாங்குவது இல்லை என்ற கவலை எனக்கில்லை நவிலு முன்பு பெரும் பிழைக்கே தக்க ராஜ தண்டனை உண்டு அதில் மாற்றமுண்டோ அரசனின் புதல்வி அவள் எனில் அயலவனிடம் மனம் அடைதல் உண்டோ சரச நிலையிலிருந்தீர் அந்த தையலும் நீயும் அத்தருணமதில் இருவிழியார் பார்த்தேன் அறிவிலி உனதொரு குடி அடியோடு விரைவில் என் ஆட்சியிலே என்று வேறின்றி பெயர்த்திட விதித்து விட்டேன் கொலைஞர்கள் வருக என்றான் அவன் கூப்பிடும் முன்பு வந்து கூடிவிட்டார் சிலையிட இவனை வைத்தே சிரச்சேதம் புரிக என செப்பிடும் முன்பு மலையினை பிளந்திடும் ஓர் சத்தம் வந்தது வந்தனல் அமுதவல்லி இல்லை உனக்கு அதிகாரம் அந்த எழிலுடையான் பிழை இழைக்கவில்லை என்றால் ஒருவனும் ஒருத்தியுமாய் மனம் உவந்து இடு பிழையென்னு உரைப்பதுண்டோ அரசன் ஒரு சாதி அதற்கு அயலான் வேறொரு சாதியுண்டோ கரிசன நால்வருணம் வருணம் தன்னை காத்திடும் கருத்து எனில் இலக்கணந்தான் தரும்படி அவனை இங்கே நீ தருவித்த வகையது அது சரிதானோ என் மனம் காதலனை சென்று இழுத்த பின்னே அவன் இணங்கினதால் அன்னவன் பிழையிலனாம் அதற்கு அணங்கு என்னை தண்டித்தல் முறையெனினும் மன்னா நின் ஒரு மகள் நான் என்னை வருத்திட உனக்கு அதிகாரமில்லை உன் குடி கூறிழைத்தான் எனில் ஊர் மக்கள் இடம் அதை உரைத்தல் கடன் என பல வார்த்தை வான் இடியென உரைத்து மின்னன நகைத்தே முன்னின்ற கொலைஞர் வசம் நின்ற முழுதுனர் கவிஞனை தனது உயிரை மென்மலர் கரத்தாலே சென்று மீட்டனல் வெடுக்கென தாட்டிகத்தாள் மன்னவன் இருவிழியும் பொறி வழங்கிட எழுந்தனன் மொழிந்திடுவான் நாயை இழுத்து விடுப்பீர் கெட்ட நாவை அறுத்து தொலைக்கும் முன்பே இந்த பேயினை நான் பெற்ற பெண்ணெனவே சொல்லும் பேச்சை மறந்திட சொல்லுவீர் என் தூய குடிக்கொரு தோஷத்தையே தந்த துட்ட சிறுக்கியை காவர் போய் அடைப்பீர் அந்த பொய்யனை போட்டு கொலை செய்ய கூட்டிச் செல்வீர் என்றுரைத்தான் இரு சேவகர்கள் அந்த ஏந்திழை அண்டை நெருங்கிவிட்டார் அயல் நின்ற கொலைஞர் உதாரணையும் நடனி என்று அதட்டினார் அச்சமயம் அந்த மன்றத்திலிருந்த ஒரு மந்திரிதான் முடி மன்னனை நோக்கி உரைத்திடுவான் நீதி அன்றிது மங்கைக்கு இழைத்திருக்கும் தண்டம் அன்னது நீக்கியருள்க என்றான் காதலனை கொலைக்களத்துக்கு அனுப்ப கண்டும் கண்ணியனை மன்னிக்க கேட்டுக்கொண்ட நீதி நன்று மந்திரியே அவன் இறந்தால் நிலைத்திடும் என் உயிர் எனவும் நினைத்து விட்டாய் சாதல் எனில் இருவருமே சாதல் வேண்டும் தவிர்வது எனில் இருவருமே தவிர்தல் வேண்டும் ஓதுக இவ்விரண்டில் ஒன்று மன்னவன் வாய் உயிர் எமக்கு வெல்லமல்ல என்றாள் மங்கை என் ஆணை மறுப்பீரோ சபையிலுள்ளீர் இசையிடந்த என் செங்கோல் தனை நானும் படி சும்மா இருப்பதுண்டோ பிழைபுரிந்தால் சகியேன் நான் உறுதி கண்டீர் என் ஆணை என் ஆணை உதாரனோடே எதிரிலுறும் அமுதவல்லி இருவர் தம்மை கண்மீதிலே கிடத்தி கொலை செய்வீர்கள் கடிது செல்வீர் கடிது செல்வீர் என்றான் மன்னன் அவையினிலே அசைவில்லை பேச்சும் இல்லை அச்சடித்த பதுமைகள் போல இருந்தார் யாரும் சுவையறிந்த பிறகு உணவின் சுகம் சொல்வார் போல தோகையவள் என் காதல் துரையே கேளாய் எவையும் நம்மை பிரிக்கவில்லை இன்பம் கண்டோம் இறப்பதிலும் ஒன்றானோம் அநீதி செய்த நவையுடைய மன்னனுக்கு நாட்டு மக்கள் நற்பாடம் கற்பியாதிருப்பதில்லை இருந்திங்கே அநீதியிடை வாழ வேண்டாம் இறப்புலகில் இடையரா இன்பம் கொள்வோம் பருந்தும் கண்மூடாத நரியும் நாயும் பலிபீட வரிசைகளும் கொடுவாள்கட்கும் பொருந்தட்டும் கொலை செய்யும் எதேச்சை மன்னன் பொருந்தட்டும் பொதுமக்கள் இரத்த சேற்றை அருந்தட்டும் என்றால் காதலர்கள் சென்றார் அதன் பிறகு நடந்தவற்றை அறிவிக்கின்றேன் கொலைக்களத்தில் கொலைஞர்களும் அதிகாரங்கள் கொண்டவரும் காதலரும் ஓர்பால் நின்றார் அலைக்கடல் போல நாட்டார்கள் வீடு பூட்டி அனைவருமே வந்திருந்தார் உதாரணுக்கும் சிலைக்கு நிகர் மங்கைக்கும் கடைசியாக சில பேச்சு பேசிடுக என்று சொல்லி தலைப்பாகை அதிகாரி விடை தந்திட்டான் கவிஞன் ஜனங்களிடையே முழக்கம் செய்வான் பேரன்பு கொண்டோரே பெரியோரே என் பெற்ற தாய்மாரே நல் இளஞ்சிங்கங்கால் நீரோடை நிலம் கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெருங்காடாக்க பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கை கல்லின் நெடுங்குன்றில் பிளஞ்சேர பாம்பு கூட்டம் போராடும் பாழ்நிலத்தை அந்த நாளில் புதுக்கியவர் யார் அழகு நகருண்டாக்கி சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள் கற்பிழந்து மலைப்பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை பொற்றுக்கலை முத்தை மணிக்குலத்தை போய் எடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு அக்கால உலகிருட்டை தலைகீழாக்கி அழகியதாய் வசதியாய் செய்து தந்தார் இக்கால நால்வருணம் வருணம் அன்றிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றம் ஆவதன்றி புக்க பயன் உண்டாமோ பொழுதுதோறும் புணலுக்கும் அனலுக்கும் சேற்றினுக்கும் கக்கும் விஷ பாம்பினுக்கும் பிளத்தினுக்கும் கடும் பசிக்கும் இடையரா நோய்களுக்கும் பலியாகி கால் கைகள் உடல்கள் சிந்தும் பச்சை இரத்தம் பரிமாறி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததியவர் அவரெல்லாம் இந்த நேரம் எளியாக முயலாக இருக்கின்றார்கள் ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலிவேஷம் போடுகின்றான் பொதுமக்கட்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானா அரசனுக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டாக அவ்வழக்கை பொதுமக்கள் தீர்ப்பதேதான் சரியென்றேன் என்றேன் ஒப்பவில்லை இவளும் நானும் சாவதென்றே தீர்ப்பளித்தான் சாவ வந்தோம் ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் அத்தேசம் ஒழிதல் நன்றாம் இருவர் இதோ சாகின்றோம் நாளை நீங்கள் இருப்பது மெய் என்று எண்ணி இருக்கின்றீர்கள் தன் மகளுக்கு என்னை அழைத்து கவிதை சொல்லி தரச் சொன்னான் அவ்வாறு தருங்கால் இந்த பொன்மகளும் என்னை காதல் எந்திரத்தால் புலன் மாற்றி போட்டுவிட்டாள் ஒப்பிவிட்டேன் என் உயிருக்கு அழவில்லை அந்தோ எந்தன் எழுதாத சித்திரம் போல் இருக்கும் இந்த அழகுடல் வெட்டப்படுமோர் மாபழிக்கு மனநடுக்கம் கொள்ளுகின்றேன் இன்னும் கேளீர் தமிழறிந்ததால் தாழ்வேந்தன் என தமிழ் கவி என்று என்னை அவளும் காதலித்தாள் அமுதென்று சொல்லும் இந்த தமிழ் என் ஆவி அழிவதற்கு காரணமாக இருந்ததென்று சமுதாயம் நினைத்திடுமோ ஐயகோ என் தாய்மொழிக்கு பழிவந்தால் சகிப்பதுண்டோ உமையொன்று வேண்டுகின்றேன் மாசில்லாத உயர் தமிழை உயிரென்று போற்றுமின்கள் அரசனுக்கு இந்த தூய நாட்டை ஆளுதற்கு பிறந்த ஒரு பெண்ணை கொல்ல அரசனுக்கோ அதிகாரம் உங்களுக்கோ அவ்வரசன் சட்டத்தை அவமதித்தான் சிரமறுத்தல் வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை நமக்கெல்லாம் உயிரின் வாதை அரசன் மகள் தன் நாளில் குடிகளுக்கு எல்லாம் ஆளுரிமை பொதுவாக்க நினைத்திருந்தாள் ஐயகோ சாகின்றாள் அவளை காப்பீர் அழகிய என் திருநாடே அன்பு நாடே வையகத்தில் உன் பெருமை தன்னை நல்ல மணி நதியை உயர்குன்றை தேனை அள்ளிப் பெய்யும் நெருஞ்சோலையினை தமிழார் பாடும் பேராவல் தீர்ந்ததில்லை அப்பேராவல் மெய் இதயம் அறுபடவும் வெள்ளம் தான் வெளிப்படவும் தீருமன்றோ வாழிய என் நன்னாடு பொன்னாடாக வாழிய நற்பெருமக்கள் உரிமை வாய்ந்தே வீழிய போய் மண்ணிடையே கொல்லி வீழ்வது போல தனித்தாளும் கொடிய ஆட்சி ஏழையினேன் கடைசி முறை வணக்கம் செய்தேன் என் பெரியீர் அன்னையீர் ஏகுகின்றேன் ஆழ்க எந்தன் குருதியெல்லாம் அன்பு நாட்டில் ஆழ்க என்றான் தலைகுனிந்தான் கத்தியின் கீழ் படிகத்தை பாலாபிஷேகம் செய்து பார்ப்பது போல அமுதவல்லி கண்ணீர் வெள்ளம் அடி சேர்தல் கண்டார்கள் அங்கிருந்தோர் ஆவென்று கதறினால் அன்பு செய்தோர் படிமீது வாழாரோ என்று சொல்லி பதை இது கேட்ட தேச மக்கள் கொடிது என்றார் கொடுவாளை பறித்தார் அந்த கொலையாளர் உயிர் தப்ப ஓடலானார் கவிஞனுக்கும் காதலிக்கும் மீட்சி தந்தார் காவலன் பால் தூ என்று போகச் சொன்னார் புவியாட்சி தனை உனக்கு தாரோம் என்று போயுரைப்பாய் என்றார்கள் போகாமுன்பே செவியனிலே ஏறிற்று போனான் வேந்தன் செல்வமெல்லாம் உரிமையெல்லாம் நாட்டாருக்கே நவையின்றி எய்துதற்கு சட்டம் செய்தார் நலிவில்லை நலமெல்லாம் வாய்ந்ததங்கே